ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சாப்டர் 2ல இருக்கோம். நேற்றுக்கு நம்ம சாப்டர் 1 பார்த்தோம். அதுல அர்ஜுன விஷாத யோகம் பத்தி நம்ம பார்த்தோம். அதுல பகவான் கிட்ட அர்ஜுனர் ஒரு சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க இல்லைங்களா. பகவத்கீதைன்றது பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான கான்வர்சேஷன், ரெண்டு பேருக்கும் உரையாடல். அதுல இந்த பகவத்கீதையில என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது முழுக்க முழுக்க பகவான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அதுதான் இதுல ஒரு முக்கியமான தாற்பயம். அதனால நம்ம இது அவசியம் நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதையின் சுருக்கம், கீதையின் சாரம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா பகவத்கீதையில பகவான் நம்மளுக்கு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் அப்படின்ற 3 யோகங்களை நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. கர்மயோகம் அப்படின்றது செயல்களால நம்ம பகவானை திருப்தி பண்றது. அதே பக்தி யோகம்ன்றது பக்தி டிவோஷனல் சர்வீஸ் மூலமா நம்ம பகவானை திருப்தி பண்றது. அதே ஞான யோகம்ன்றது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, ஆன்மீகமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, பகவானை அதன் மூலியமா நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அல்ல அதன் மூலியமா நம்ம பகவானை திருப்தி பண்றது. பொதுவாக பகவத்கீதையில நம்ம 5 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈஸ்வரா பகவானை பத்தி தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் ஜீவா லிவிங் என்டிட்டி நம்ம ஆத்மாவை பத்தி தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் பிரகிருதி மெட்டீரியல் நேச்சர் குணங்கள் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் காலா டைம் ஃபேக்டர் பத்தி தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் கர்மா நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கணும்ன்றதும் நம்ம தெரிஞ்சுப்போம். ஏன்னா பகவான் அவங்கதான் எல்லாத்துக்கும் சர்வகாரண காரணம். அவங்களை பத்தி நிறைய நம்ம தெரிஞ்சுக்கதான் நம்மளுக்கு அவங்க மேல பக்தி ஏற்படும் இல்லைங்களா. ஒருத்தவங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கும் போதுதான் அவங்க கிட்ட நம்மளுக்கு ஒரு நல்ல உறவு ஏற்படும். அப்போ பகவானை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு பகவான் மேல பக்தி ஏற்படும். அதுக்கப்புறம் ஜீவா ஃபர்ஸ்ட் நம்ம யாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த சாப்டர் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஆத்ம யோகத்தை பகவான் இங்க நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. என்னைக்கு நம்ம ஆத்மா இருக்கு அப்படின்றத நம்ம உணர்ந்து நம்ம வாழ்க்கை நம்ம வாழ ஆரம்பிக்கிறோமோ, அன்னைக்கு ஆத்மாவுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறோமோ, அன்னைக்கு நம்மளுக்கு புரிதல் ஏற்படும், செல்ஃப் ரியலைசேஷன்ஸ் ஏற்படும். அதுக்கப்புறம் பிரகிருதி முக்குணங்கள்ல இருந்து தான் என்ன வரும், நல்ல நல்ல செயல்கள்லாம் வரும் இல்லைங்களா. முக்குணங்களுக்கு அடிப்படையில் தான் நம்மளோட செயல்கள் வரும். ஒருத்தவங்களோட குணங்கள் நல்லா இருந்தா அவங்களோட செயல்களும் நல்லா இருக்கும். அப்போ குணங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதுதான் பிரகிருதி அப்படின்றது. அதுக்கப்புறம் டைம்ன்றது மெட்டீரியல் வேர்ல்டுல டைம் உண்டு, எல்லாத்துக்குமே டைம் உண்டு. நம்மளுக்கு பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி எல்லா விஷயத்துக்கும் டே இருக்கு, டே அண்ட் நைட் இருக்கு இல்லைங்களா. காலையில சன் வருது, அதுக்கப்புறம் இரவு, அது மாதிரி இருக்கு. அதே மாதிரி எந்த ஒரு பொருள் நம்ம வாங்கினாலும் அதுக்கும் என்னது மேனுஃபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட், அந்த மாதிரி டைம்ன்றது ஒண்ணு மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கவே செய்யும். அப்போ அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாம தேவர்களோட காலங்கள் என்ன, நம்ம கலியுகம், இது இந்த 4 யுகங்கள் இருக்கு இல்லைங்களா, இதோட கால அளவுகள் என்ன, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் கர்மான்றது செயல்கள், ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா. இப்போ இதுதான் நம்ம பகவத்கீதையில 5 விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்கள் இது எல்லாமே. அதுக்கப்புறம் 3 யோகங்களை பத்தியும் பகவான் சொல்லியிருப்பாங்க. கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். யோகான்றது கனெக்ட் பண்றது, நம்மள சூப்பர் சோலோட கனெக்ட் பண்றதுதான் யோகா அப்படின்றது. அப்போ அது கர்மத்தின் மூலியமாவும், ஞானத்தின் மூலியமாவும், பக்தியின் மூலியமாவும் சூப்பர் சோலை கனெக்ட் பண்ண முடியும். அப்போ அதெல்லாம் எப்படி பண்றது அப்படின்றத பகவான் நம்மளுக்கு உபதேசம் கொடுத்திருப்பாங்க. இங்க பகவத்கீதை 2வது சாப்டர்ல பாத்தீங்கன்னா கீதையின் சாரம், இது எல்லாத்தையும் பத்தியுமே இந்த சாப்டர்லயும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி 18th சாப்டர்லயும் பகவான் எல்லாத்தையும் பத்தியுமே சொல்லியிருப்பாங்க. சரிங்களா. மற்ற சாப்டர்ல ஒரு விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்ன நம்ம பிரேயர் சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவம் रूपम साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण माता सहन ललिता श्री विशाखां च
कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका सिंधो सिंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुश्च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपाताय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी भस्तस्य देशदारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माताजी। थैंक यू। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ், இன்னைக்கு நம்ம செகண்ட் சாப்டர் பாக்குறோம். அதுல எல்லா யோகங்கள் பத்தி பகவான் நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்றத நம்ம போக போக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நேத்துக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அர்ஜுனர் வந்து ஒரு 5 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க கிருஷ்ணர் கிட்ட, பகவான் கிட்ட 5 விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. போர் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கான 5 விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒன்னு வந்து கம்பேஷன், அதுக்கப்புறம் வந்து நோ என்ஜாய்மெண்ட், அதுக்கப்புறம் சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் ஃபேமிலி ட்ரெடிஷன் பாதிக்கப்படும், அதுக்கப்புறம் இன்டெசிஷன். இந்த 5 விஷயங்களும் வந்து பகவான் கிட்ட அவங்க சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அப்போ அதுக்கான பதில்களை பகவான் வந்து இங்க அர்ஜுனருக்கு கொடுத்திருப்பாங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருணை எதனால ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட சத்துவகுணத்தினால அவங்களுக்கு ஏற்படுது இல்லைங்களா. அப்போ அந்த அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர்ல வந்து தனக்கு மட்டும் ஏதோ ஆயிடுமா அப்படின்ற ஒரு பயம் இல்லாம எல்லாருக்கும் அதனால கஷ்டங்கள் ஏற்படுமே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வருத்தப்படுறாங்க. அதுவும் இல்லாம அவங்களோட ரொம்ப வெல்விஷர்ஸ் பீஷ்மர் துரோணர் அவங்களையும் வந்து போர்ல வந்து வதம் பண்ணணுமே அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க பயப்படுவாங்க. அப்போ அதனால வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் போர் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி இன்டெசிஷன்ல இருக்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிட்ட அவங்க சரணமடைறாங்க. பகவான் கிட்ட சரணமடைறாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, எது சரி எது தப்புன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட அவங்க சரணமடைறாங்க. அந்த ஸ்லோகம் தான் இது 2.7. இந்த ஸ்லோகம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்லோகம். நம்மளும் என்ன பண்ணணும், இதை வந்து நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா பகவானுக்கு நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லும் போது நம்மளும் சரணாகதி ஆகிறோம் அப்படின்ற ஒரு தாத்பரியமாகுது. சரிங்களா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 2.7. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத த்விதீயோऽध्यायः சாங்கிய யோகः. கார்பண்ய தோஷோபஹத ஸ்வபாவः. पृच्छामि त्वां धर्म सम्मूढचेताः. यच्छ्रेयस्यान् निश्चितं ब्रूहि तन्मे. शिष्यस्ते हंसादिमां त्वां प्रपन्नं. हरे कृष्ण. हरे कृष्ण. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகம் பகவான் கிட்ட அர்ஜுனர் சரணாகதி ஆகிறது. அதுல என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன் அப்படின்னு வந்து அர்ஜுனர் சொல்றாங்க. ஏன்னா நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா, அவங்க தேர் தட்டுல அமர்ந்துடுறாங்க. என்னால போர் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அமர்ந்துடுறாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணமா சொல்றாங்கன்னா, இப்போது நான் என் கடமையை, சத்திரியன் அர்ஜுனர் யாரு, சத்திரியன் இல்லைங்களா. அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வந்து என்ன பண்ணணும், ஆக்சுவலா தர்மத்தை காப்பாற்றணும், நாட்டை பாதுகாக்கணும், அதுதான் அவங்களோட கடமை. ஆனா இப்ப அதுலயே அவங்களுக்கு என்ன ஆயிடுது, குழப்பமாயிட்டு கருமித்தனத்தால் அப்படின்னா செயல்கள் செய்யறோம் இல்லைங்களா. அதாவது எதையோ ஒரு பலனை எதிர்பார்த்து இப்ப இவங்க என்ன இப்ப வந்து இவங்களோட தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போர் பண்ணணும். ஆனா அதை வந்து செய்ய முடியல அவங்களால. அப்போ அது எதனால ஆகுது, ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதுவும் அவங்கள பாதிக்குது இல்லைங்களா. அது என்னன்னு பண்ணும், அது அந்த மாதிரி ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து பண்றவங்கள கர்மீஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அப்போ அந்த கர்மித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன் அப்படின்னு வந்து பகவான் கிட்ட முறையிடுறாங்க. இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்றதையும் கேட்கிறாங்க. இப்பொழுது உம்மிடம் சரணமடைந்த சீடன் நான். இந்த இடத்துல வந்து அர்ஜுனரோட ரிலேஷன்ஷிப் மாறும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி அர்ஜுனரும் கிருஷ்ணருக்குமான உறவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா,
ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது அவங்களுக்கு நட்பின் உறவு இல்லைங்களா? பகவானோட 5 விதமான நட்பு 5 விதமான உறவுகள் உண்டு. ஒண்ணு ச அதாவது வந்து சாத்வீகமான ரசம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்னொன்னு வந்து சாந்த ரசம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு வந்து வாத்சல்ய ரசம். அது வந்து யசோதாமாக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு உறவு அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தாசி ரசம். அது வந்து ஹனுமனுக்கும் பகவானுக்குமான உறவு. அதுக்கப்புறம் அ அ அர்ஜுனருக்கும் பகவானுக்குமான உறவு. அது வந்து சாக்கிய ரசம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நட்பின் உறவு ஒருத்தவங்க வச்சிருக்க முடியும். அதுவும் தாண்டி இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதுரிய ரசம். அது வந்து கோபிஸ்ல வந்து பகவானோட அ இருக்கிற ஒரு உறவு. அப்போ இந்த மாதிரி பகவானோட நம்மள 5 விதமான உறவுகள்ல நம்மள சம்மந்தப்படுத்திக்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் அர்ஜுனருக்கும் பகவானுக்குமான உறவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நட்பின் உறவா இருந்தது. ஆனா இந்த ஸ்லோகத்துல பகவான் கிட்ட அவங்க என்ன சொல்றாங்க? "நான் இப்பொழுது உம்மிடம் சரணமடைந்த சீடன் நான்" அப்படின்றத சொல்றாங்க. அப்ப சீடன் அப்படின்னும்போது நம்மளோட சாஸ்திரப்படி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹம்பிளா இருப்பாங்க. சர்வீஸ் பண்ணி அவங்க நாலேட்ஜ கெயின் பண்ணி அவங்க வந்து பகவான திருப்தி பண்ணுவாங்க. அப்ப இந்த இடத்துல இப்போது உம்மிடம் சரணமடைந்த சீடன் நான் அப்படின்றத சொல்றாங்க. "அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக" அப்படின்றத இங்க அர்ஜுனர் வந்து சொல்றாங்க. சரிங்களா? இதுதான் வந்து சரணாகதியான ஸ்லோகம். சரணாகதின்றது நம்மளோட வார்த்தைகள்னாலயும், நம்மளோட செயல்கள்னாலயும், நம்மளோட எண்ணங்கள்னாலயும் நம்ம என்ன பண்ணணும்? பகவான நம்ம சரணம் அடையணும். அதுதான் தாத்பரியம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பகவான் ரியலைசேஷன் அப்படின்றது, அதாவது காட் ரியலைசேஷன் அப்படின்றது வந்து 3 விதமா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா, எந்த இடத்துலயும் வந்து கிருஷ்ண உவாச்ச அப்படின்னு வந்து பகவத்கீதையில கிடையாது. என்னென்னன்னு பார்த்தோம்னா, பகவான் உவாச்ச அப்படின்னு தான் வரும். அப்போ பகவான்றது கம்ப்ளீட் அப்சல்யூட் ட்ரூத், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடெட் அப்படின்றவங்க தான் நம்ம பகவான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப பகவானுக்கான டெஃபினிஷன் யார் குடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பராசர முனி, வேதவியாசர் இருக்காங்க இல்லைங்களா? நம்மளுக்கு வேதங்கள்லாம் குடுத்தது யாரு? அதாவது பிரம்மா வந்து வேதங்கள்லாம் வேதவியாசர் கிட்ட குடுத்தாங்க. வேதவியாசர் என்ன பண்ணாங்க? அத அ தொகுத்தாங்க. அதாவது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு சொல்லி அத தொகுத்து, அதுக்கப்புறம் அத என்ன பண்ணாங்க? உபனிஷத், புராணங்கள், இதிகாசங்கள் அவங்க வந்து பிரிச்சு குடுத்தாங்க. நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஏத்த மாதிரி. அப்ப வேதவியாசரோட தந்தை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பராசர முனி. அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க தான் வந்து பகவானுக்கான டெஃபினிஷன் வந்து விஷ்ணு புராணத்துல குடுத்திருக்காங்க. அதாவது 6 ஆப்புலன்சஸ் முழுமையா இருக்கணும். 6ம் இருக்கணும், முழுமையா இருக்கணும். அதுதான் வந்து பகவானுக்கான டெஃபினிஷனா பார்ப்போம். அதுல பார்த்தீங்கன்னா ரிச் பகவான் வந்து எல்லாமே பகவானோடது இல்லைங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டீரியல் வேர்ல்டா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டா இருக்கட்டும். அதுக்கப்புறம் லிவிங் என்டிட்டி எல்லாமே பகவானோடது. அப்போ பகவான் தான் இருக்கலே ஒரு செல்வத்துல உயர்ந்தவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுவும் இல்லாம அவங்களோட அவதாரமான கிருஷ்ண அவதாரத்துல அவங்க என்ன பண்ணாங்க? 16,108 குவீன்ஸ் இருந்தாங்க அவங்களுக்கு. அவங்க எல்லாருக்குமே தனித்தனியா பேலஸ் கோல்டாலயும் ஜெம்ஸாலயும் செஞ்சத அவங்க வந்து என்ன பண்ணாங்க? குடுத்தாங்க இல்லைங்களா? ஒரு ஒரு மனைவிக்கும் அவங்க அத குடுத்தாங்க. ஒரு ஒரு குவீன்ஸுக்கும். அப்ப இருக்கறதுலயே உயர்ந்தவங்க இது செல்வத்துல சிறந்தவங்க யாரு? பகவான் அப்படின்றத நம்மங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாலேஜ்ன்றது இப்ப பாத்தீங்கன்னா வேதத்தை யாரு ஃபர்ஸ்ட் பிரம்மாவுக்கு கொடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா பகவான் வந்து பிரம்மாவுக்கு கொடுத்திருப்பாங்க. பகவானோட நாபி கமலத்துல இருந்து தான் பிரம்மா வந்து உருவானாங்க இல்லைங்களா? பிரம்மாவை பகவான் வந்து கிரியேட் பண்ணாங்க. அப்ப பிரம்மா கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் பகவான் வந்து என்ன பண்ணாங்க? பிரம்மாவுக்கு வேதங்களை கொடுத்தாங்க. அந்த வேதத்தை பிரம்மா வந்து என்ன பண்ணாங்க? அதுதான் ரூல்ஸ். வேதம் தான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். நேத்திக்கே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஒரு கண்ட்ரில இருக்கோம்னா அந்த கண்ட்ரியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நம்ம அவசியம் ஃபாலோ பண்றோம். அப்பதான் நம்மளால பீஸ்ஃபுல்லா இருக்க முடியும். கரெக்டா நம்மளால வாழ்க்கை நம்ம வாழ முடியும். அதே மாதிரி தான் இங்க இப்ப மெட்டீரியல் கிரியேஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ஏன்னா எதையுமே நம்மளால ஒரு சம்பந்தப்படுத்திக்கிறதுக்கு ஒரு உதாரணம் தேவைப்படும் இல்லைங்களா? அ அப்போ பகவான் வந்து என்ன பண்ணாங்க? பிரம்மாவ கிரியேட் பண்ணாங்க. பிரம்மாவ கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வேதங்கள குடுத்தாங்க. வேதங்கள் தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். அதனால தான் ஒரு ஒரு மனிதனும் என்ன பண்ணணும்? நம்மளோட வேதங்கள தெரிஞ்சுக்கணும். அத நம்பணும். அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அப்படின்னும்போது அந்த வேதங்கள தெரிஞ்சுக்கிட்டு அதன்படிக்கு நம்ம வாழ்க்கைய நம்ம வாழணும். அப்ப இங்க பாத்தீங்கன்னா வேதங்களை பிரம்மா வந்து பிரம்மாவுக்கு பகவான் கொடுத்தாங்க. அப்ப இருக்கல உயர்ந்த நாலேஜ் என்னது? வேதங்கள் தான். அப்ப அதை யாரு கொடுத்தாங்க? பகவான் தான் கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்போ நாலேஜ்ல அவங்க தான் சுப்பீரியர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் ஸ்ட்ரென்த்லயும் வந்து பகவான் வந்து சுப்பீரியர் அப்படின்றத பார்க்கிறோம். ஈவன் கிருஷ்ணா அவதாரத்திலே பாத்தீங்கன்னா நிறைய டீமன்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து அழிச்சாங்க இல்லைங்களா? அப்போ அது எல்லாமே என்னது? ஸ்ட்ரென்த். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அவங்க தான் சுப்பீரியர். அப்புறம் கோவர்தன் மலையன் தன்னோட இடது கையால சுண்டு விரலால அவங்க
என்ன பண்ணாங்க 7 நாள் உயர்த்தி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து எந்த ஒரு விஷயத்திலும் எந்த லீலை எடுத்தாலும் கிருஷ்ண அவதாரத்துல மட்டும் இல்லாம எல்லா அவதாரத்திலும் என்ன பண்ணுவாங்க பகவான் வந்து டீமன்ஸ் எல்லாம் அழிப்பாங்க இல்லைங்களா. அப்ப ஸ்ட்ரென்த்ல பகவான் தான் சுப்பீரியர் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஃபேமஸ்னும் போது யாரை கேட்டாலுமே தெரியும் பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க இருக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்காது. அவங்க அட்லீஸ்ட் ஒரு காட் அப்படின்றதையாவது அவங்க வந்து சொல்லுவாங்க. பகவானோட பெயர் பகவான் அப்படின்றதையாவது அவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்போ ஃபேமஸ். அவங்க ரினவுன்ஸ்டா இருப்பாங்க. எல்லாத்துல இருந்தும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரினவுன்ஸ்டா இருப்பாங்க. அதாவது முக்குணங்கள் வந்து அவங்களுக்கு அந்த தாக்கமே இருக்காது. ஏன்னா அவங்க டிரான்சென்டென்டல் இல்லைங்களா. அதான் டிரான்சென்டென்டல்னாலே ரினவுன்ஸ்டு பர்சன் அப்படின்றதான் அர்த்தமாகும். அந்த முக்குணங்களை யாரு வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு, பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கு. அப்போ அவங்கதான் சுப்பீரியர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இப்படி வந்து எல்லா விஷயத்திலும் இதுல வந்து மத்தவங்களை பார்த்தோம்னா ஒரு விஷயத்துல என்ன எப்படி இருப்பாங்க, சிறந்தவங்களா இருக்கலாம். ஆனா இந்த எல்லா விஷயத்திலும் யாரு சிறந்தவங்களா இருக்காங்களோ அவங்கதான் பகவான் அப்படின்றத பராசரமணி விஷ்ணு புராணத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப பகவானுக்கான டெபினிஷன் இது இல்லைங்களா. அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா காட் ரியலைசேஷன் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். காட் ரியலைசேஷன் போது அதுவும் வந்து 3 விதமா வந்து புரிதல் இருக்கும். இப்ப நீங்க இங்க பார்க்கிறது பாத்தீங்கன்னா இப்ப பார்க்கும்போது என்ன தெரியுது, ஒரு மேகமூட்டம் மலை இருக்கு, அது மேல மேகமூட்டம் நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா. அப்போ இது ஒரு ரியலைசேஷன். இப்ப இதை மட்டும் பார்க்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு மலை இருக்கு, அது மேல மேகம் மூடி இருக்கு அப்படின்றது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்குது இல்லைங்களா. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உத்து நோக்கணும் அப்படின்னா கண்டிப்பா மலை மேல என்ன இருக்கும், மரங்கள் இருக்கும் இல்லைங்களா. அப்ப அந்த மரங்கள் வரைக்கும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. மலை மேல மேகம் மட்டும் மூடி இல்ல, மலைகள் மேல மரங்களும் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான ரியலைசேஷன். ஒரு சிலவங்க இதோட போயிடுவாங்க, இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா இல்ல அதுல மரமும் இருக்கு அப்படின்றத அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் இன்னும் ஆழ்ந்து உற்று நோக்கும் போது அவங்களுக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மரத்துல ஒரு கிளி அமர்ந்திருக்கு, பழத்தை சாப்பிடுது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியுது. அப்ப கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது எது, மரத்துல ஒரு கிளி இருக்கு, அது பழத்தை சாப்பிடுது, அது வரைக்கும் தெரிஞ்சுக்கிறது முழுமையான புரிதல். வெறும் மலை இருக்கு, அது மேல மேகங்கள் இருக்கு அப்படின்றது அது ஒரு விதமான புரிதல், அதுவும் உண்மை, அது ஒரு விதமான புரிதல். அதுக்கப்புறம் அங்க மரம் இருக்கு அப்படின்னு தெரியுது இல்லைங்களா. அப்போ அதுவும் ஒரு அடுத்த அளவான புரிதல். அதே மாதிரி இன்னொன்னு என்ன, மரத்துல கிளி இருக்கு, அது பழத்தை சாப்பிடுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இது கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது, எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தோட இருக்கோம் இல்லைங்களா. அது மாதிரி காட் ரியலைசேஷனும் பாத்தீங்கன்னா பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மா ரியலைசேஷன், அதுக்கப்புறம் பகவான் ரியலைசேஷன் அப்படின்னு வந்து 3 விதம் இருக்கு. பிரம்மன் ரியலைசேஷன்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் ஒளியை மட்டும் வழிபாடு பண்றது. பகவானோட எஃபல்ஜன்ஸ், பகவான் கிட்ட இருந்துதான் ஒளி வந்து வரும். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல 2 உலகம் இருக்கு. ஒண்ணு வந்து மெட்டீரியல் உலகம் நம்ம இருக்கிறது, இன்னொன்னு பகவான் இருக்கிற வைகுண்ட லோகம் கோலோகம் இருக்கு இல்லைங்களா. அதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. அங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சன் மூன் எல்லாம் இருக்காது. அங்க ஒளி வந்து எப்படி வரும், பகவானோட உடம்பில் உள்ள அந்த தேஜஸ்ல இருந்தே ஒளி வரும். அது வந்து பிரம்மஜோதி வரைக்கும் அது பரவி இருக்கும் சரிங்களா. அப்போ அதுல இருக்கிற அந்த ஒளி பிரம்மஜோதி அந்த இடம் வரைக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுன்னு சொல்லுவோம். அப்போ பிரம்மன் ரியலைசேஷன்ல உள்ளவங்க ஒளி வடிவத்தை கும்பிடுவாங்க. அப்ப அதுவும் பகவான் கிட்ட இருந்து தான் வந்தது இல்லைங்களா. ஒளி மதிப்ப சூரியன் இருக்காங்க, சூரியனோட ஒளி நம்ம பார்க்கிறோம், தினமும் நித்தியப்படி நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. ஒளியை மட்டும் பார்த்துட்டு இவ்வளவுதான் சூரியன் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு சில அந்த தாக்கம், அதாவது சூரியனோட எக்ஸ்டென்ஷன் தான் என்னது, ஒளி இல்லைங்களா. அப்ப அந்த ஒளி கதிர்கள் தான் பிரம்மன் ரியலைசேஷன். அதுக்கப்புறம் சூரியனுக்கு ஒரு உருவம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. ஒரு வட்டமா வானத்தை உத்து நோக்கும் போது ஒரு வட்டமான ஒரு வடிவம் தெரியப்படும். அப்போ என்ன சொல்லுவோம், சூரியன் இருக்கு, சூரியனுக்கு ஒரு உருவம் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அது பரமாத்மா ரியலைசேஷன். பகவானுக்கு உருவம் இருக்கு, ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, நித்தியப்படி தவம் பண்ணுவாங்க. அந்த உருவத்தை மனசுல நிலைநிறுத்தி தவம் பண்ணுவாங்க. அப்போ அது வந்து பரமாத்மா ரியலைசேஷன் அப்படின்றது. நம்ம முனிவர்கள் ரிஷிகள்லாம் தவம் பண்றாங்க இல்லைங்களா, பகவானோட உருவத்தை மனசுல நினைச்சு, அது வந்து பரமாத்மா ரியலைசேஷன். அதே வந்து பகவான் ரியலைசேஷன்ன்றது பியூர் டிவோட்டீஸ் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி பகவானை முழுமையா தெரிஞ்சுக்கிறது. அது பாத்தீங்கன்னா கோபா கோபிஸ், அதுக்கப்புறம் வந்து இன்னும் பியூர் டிவோட்டிஸ் நிறைய பேர் ஆச்சாரியர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, பகவானை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பக்தி சேவையில ஈடுபடுவாங்க, தொண்டு பண்ணுவாங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சோலும் நம்மளோட சென்சஸும் எப்பயுமே ஆக்டிவா தான் இருக்கும். மனம், சோல்,
மனம், அதுக்கப்புறம் நம்மளோட சென்சஸ், இது எல்லாமே எப்பயுமே ஆக்டிவா தான் இருக்கும். நம்ம உறங்கும் போது நம்மளுக்கு என்ன வருது, ட்ரீம்ஸ் வருது இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே ஆக்டிவா இருக்கும். அப்போ அது எல்லாமே சர்வீஸ் பண்ற ஆட்டிடியூட் தான் எல்லாத்துக்குமே இல்லைங்களா? நம்ம வந்து இப்ப மனமா இருக்கட்டும், நம்மளோட சென்சஸ், இப்ப நம்ம ஏதோ ஒண்ணு விருப்பப்படுறோம், அதை நம்ம வந்து அனுபவிக்கிறோம் அப்படின்னும் போது அது வந்து என்ன ஆகுது, இப்போ ஒரு ஆபீஸ்ல நம்ம வேலை செய்யறோம் அப்படின்னா நம்ம பாஸ்க்கு நம்ம சர்வீஸ் பண்றோம். ஸ்கூல்ல பசங்க படிக்கிறாங்கன்னா டீச்சர்ஸ்க்கு அவங்க என்ன பண்றாங்க, சர்வீஸ் பண்றாங்க. அப்ப பேசிக்கா நம்மளோட நேச்சர் என்னன்னா சர்வீஸ் ஆட்டிடியூட் தான். குடும்பத்திலயும் நம்ம எல்லாருக்கும் உறவுகளுக்கு நம்ம சர்வீஸ் பண்றோம் இல்லைங்களா? அப்ப நம்மளோட பேசிக் நேச்சரே சர்வீஸ் தான். அப்ப அந்த சர்வீஸை நம்ம யாருக்காக பண்ணணும், பகவானுக்காக பண்ணணும். அதுதான் பகவான் ரியலைசேஷன்ல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ், பக்தி சேவை பண்ணி பகவானை புரிஞ்சுப்பாங்க. அதுதான் பகவான் ரியலைசேஷன். அப்ப 3 விதமான ரியலைசேஷன்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து பிரம்மன் ரியலைசேஷன், சூரியனோட ஒளியை மட்டும் கும்பிடுறது, அதை தெரிஞ்சுக்கிறது சரிங்களா? அதுக்கப்புறம் பரமாத்மா ரியலைசேஷன், அது வந்து பாத்தீங்கன்னா சூரியனுக்கு ஒரு உருவம் இருக்கு அப்படின்றது புரிஞ்சுக்கிறோம்ங்களா, அதோட நம்ம சம்பந்தப்படுத்திக்கலாம். அதே வந்து பகவான் ரியலைசேஷன்ன்றது சூரியனை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது. சூரியனோட அளவு என்ன, அது எதனால செய்யப்பட்டது, எந்த டெம்பரேச்சர், என்ன அளவு ஸ்பீட்ல அது சுத்தும், அந்த மாதிரி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம பகவானை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது பகவான் ரியலைசேஷன். சூரியனோட சம்பந்தப்படுத்தி நம்ம ஒரு அனாலஜி அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறது தான். 3 டைப்ஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன்ல பிரம்மன் ரியலைசேஷன், பரமாத்மா ரியலைசேஷன், பகவான் ரியலைசேஷன். அது சூரியனோட ஒளி கதிர், சூரியனோட வட்டமான உருவம், அதுக்கப்புறம் வந்து சூரியனை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறது. இந்த விஷயத்தை வச்சு நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். இதுதான் பகவானோட பிக்சர். மாதாஜி 2.13. 2.30. देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं तथा तथा देहान्तर्प्राप्ति धीरस्तत्र न मुह्यति. हरे कृष्ण. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, இப்போ ஸ்லோகம் 2.11ல இருந்து 30 வரைக்கும் என்ன சொல்லிருப்பாங்க பகவான் பாத்தீங்கன்னா, ஆத்மாவை பத்தி சொல்லிருப்பாங்க. ஆத்ம ஞானத்தை கொடுத்திருப்பாங்க. ஆத்மா நித்தியமானது, என்னைக்கும் அதுக்கு அழிவுன்றதே கிடையாது அப்படின்றத பகவான் வந்து அர்ஜுனருக்கு உபதேசம் கொடுப்பாங்க. எந்த ஸ்லோகத்துல இருந்து பாத்தீங்கன்னா 2.11 to 30. ஏன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் ரீசனா என்ன பார்த்தோம், போர் பண்ண மாட்டேன்னு சொன்னதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசனா கம்பேஷன் பார்த்தோம் இல்லைங்களா, கருணை. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த போர்ல நிறைய பேர் இறந்து போயிடுவாங்களே அப்படின்றத நினைக்கிறாங்க, எல்லாருக்கும் கஷ்டம் வருமே நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ பகவான் என்ன சொல்றாங்க, ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாங்க. ஆத்மா என்னைக்கும் அழியாதது, அது என்னைக்குமே என்னது, நித்தியமானது அப்படின்றத இந்த ஸ்லோகங்கள்ல பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்லுவாங்க. அதுல நம்ம ஒரு ஸ்லோகம், ஏன்னா லெவல் 1ல எல்லா ஸ்லோகத்தையும் கவர் பண்ண முடியாது, ஆனால் முக்கியமான ஸ்லோகங்கள்னு பார்க்கும்போது இந்த 2.13 இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்ப்போம். தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. தான் புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம் சரிங்களா? அதாவது தேகம், இப்ப நம்மளோட கிராஸ் பாடி இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம பிறக்கும் போது எப்படி இருக்கும், குழந்தையா இருப்போம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் கொஞ்சம் இளமை பருவம் வரும், அதுக்கப்புறம் முதுமை வரும். ஆனா ஆத்மா ஒண்ணுதான், ஆத்மாவுக்கு எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. பிறக்கும் போது இருந்த அதே உயிர் தான் அது வந்து என்னது, ஆத்மா. ஆத்மாவுக்கு எந்த மாற்றமும் இருக்காது. ஆனா எது மட்டும் மாறுது, நம்மளோட இந்த உடம்பு, அது சிறு குழந்தையா இருக்கும்போது ஒரு விதமா இருக்கு, கொஞ்சம் இளமை பருவம் வருது, அதுக்கப்புறம் முதுமை வருது. அப்போ மாற்றங்கள் யாருக்கு மட்டும்தான், இந்த கிராஸ் பாடிக்கு மட்டும்தான் இல்லைங்களா? ஆனா ஆத்மா நித்தியமானது. அதே மாதிரிதான் மரணத்தின் போதும் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்மா அப்படியேதான் இருக்கும். ஆனா மரணத்திற்கு அப்புறமா அதுக்கு என்ன கிடைக்குது, வேற ஒரு உடம்பு கிடைக்குது. எதை பொறுத்து கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட குணங்கள், நம்மளோட டிசையர்ஸ், அது ஆசைகள், அதுக்கப்புறம் நம்மளோட கர்மம், செயல், நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதுக்கேத்த மாதிரி உடம்பு அடுத்த பிறவில கிடைக்கும். அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறது, தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. புத்தியுடையவர்கள் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்றது. அப்ப ஆத்மா எப்பயுமே எப்படி இருக்கும், நித்தியமானதா இருக்கும். அது பகவானுக்கு சர்வீஸ் செய்யறதுல தான் முழுமையான சந்தோஷத்தை அது அடையுது. என்னைக்குமே நம்ம பக்தி தொண்டு செய்யும் போது பகவானுக்கு, இப்ப கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும், சந்தோஷமா இருக்கும் இல்லைங்களா? கஷ்டத்தோட போவோம் கோயிலுக்கு, ஆனா கோயிலுக்கு போய் சாமி எல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில வரும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அப்ப ஆத்மா அப்ப சந்தோஷமாகுது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுனால மட்டும்தான் ஆத்மா வந்து சந்தோஷம் அடையும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ புத்தியுடையவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, மரணத்தை பார்த்தவங்க
பயப்பட மாட்டாங்க. ஏன்னா மரணம்ன்றது வெறும் இந்த உடம்புக்கு தானே தவிர ஆத்மாவுக்கு கிடையாது அப்படின்ற ஒரு நாலேஜ் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். மத்தஜி 2.23. 23. நைனம் சிந்தந்தி சாஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ. ஹரே கிருஷ்ணா. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும் அப்படின்றத பார்க்கிறோம். ஆத்மாவோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அழிவே கிடையாது, நித்தியமானது, எட்டர்னல், எப்பயுமே அது இருக்கிற ஒரு விஷயம். அன்பான், அது வந்து என்னது, பிறப்பு இறப்பு அப்படின்றது ஆத்மாவுக்கு கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல ஆயுதத்தாலையும் வெட்ட முடியாது, அதுக்கப்புறம் நெருப்பாலும் எரிக்க முடியாது, நீராலும் நனைக்க முடியாது, வீசும் காற்றாலும் உலர்த்தப்பட முடியாது அப்படின்ற ஒரு சில நேச்சர், ஆத்மாவோட ஒரு சில நேச்சரை பத்தி நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.36. 37. Yeah. 37. हतो वा प्राप्स्यस् ने अवाञ्च वादांश्च बहून् वदिष्यन्ति तवाहिताः निन्दन्तस्तव सामर्थ्यं ततो दुःखतरं नु किम्. இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம 2 ஸ்லோகங்கள் எதை பத்தி பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மாவை பத்தி பார்த்தோம். இந்த 2 ஸ்லோகங்கள்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா ஆத்மா நித்தியமானதுன்றதை நம்ம பார்க்கிறோம். சோ அப்போ நம்ம இந்த கிராஸ் பாடி, பஞ்சபூதங்கள்னால ஆன இந்த உடம்பு இருக்கு இல்லைங்களா, மொத்தமா 3 லேயர்ஸ் இருக்கும் ஆத்மால. நம்ம இது பாத்தீங்கன்னா 3 லேயர்ஸ். ஒண்ணு வந்து பஞ்சபூதங்கள்னால ஆன இந்த கிராஸ் பாடி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷட்டில் பாடி அப்படின்றது ஒண்ணு இருக்கும், அது வந்து ஸ்தூல சரீரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து ஆத்மா. ஆத்மாவோட நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சச்சித் ஆனந்தம். சத் அப்படின்னா எட்டர்னல், சித் அப்படின்னா நாலேஜ்டா இருக்கும், அதுக்கப்புறம் பிளிஸ் அப்படின்றது பரமானந்த நிலையில இருக்கும் ஆத்மா. நம்ம அதாவது ஒரு செயலை செஞ்சுதான் அதுக்கு வந்து சந்தோஷம்ன்றது கிடையாது, அது நித்தியமா அது நேச்சர் என்ன பரமானந்த நிலையில அது இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது ஷட்டில் பாடியில பாத்தீங்கன்னா மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, அந்த ஸ்தூல சரீரம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து எதால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மைண்ட், இன்டெலிஜென்ஸ் அண்ட் ஃபால்ஸ் ஈகோ. அதுலதான் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கர்மங்கள், நம்மளோட டிசையர்ஸ், நம்மளோட குணங்கள் எல்லாமே அதுலதான் ரெக்கார்ட் ஆகும். அதுதான் எடுத்துட்டு போகும் ஒரு ஒரு பிறவியிலிருந்து இன்னொரு பிறவிக்கு. நம்மளோட குணங்கள், நம்மளோட கர்மங்கள், நம்மளோட ஆசைகள் இது எல்லாத்தையும் வந்து எதுல இருக்கு, நம்மளோட இந்த ஷட்டில் பாடியில இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்னு கிராஸ் பாடி, அதுதான் இந்த பஞ்சபூதங்கள்னால ஆன உடம்பு. அது வந்து என்னன்னா நம்ம இந்த மெட்டீரியல் வேலையில நம்ம இப்ப ஏதோ ஒரு வேலைகளை செய்யணும், நம்மளோட கடமைகளை ஆட்டணும்னா இது வந்து என்னது, ஒரு டிவைஸ். இதன் மூலியமா நம்ம வந்து நம்ம செயல்களை நம்ம செஞ்சு நம்ம திருப்தி அடைஞ்சுக்கிறோம். அதனாலதான் இந்த கிடைச்சிருக்கிற இந்த அரிதான மனித பிறவியில நம்ம பகவானுக்கான சேவைகளை நம்ம செய்யணும். ஏன்னா பகவான் அதுக்காக தான் இந்த பிறவி, மனித பிறவியும் இந்த உடம்பையும் கொடுத்திருக்காங்க, இந்த சரீரத்தையும். அதை நம்ம எதுக்காக நம்ம பயன்படுத்தணும், பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றதுல நம்ம பயன்படுத்தணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு உன்னதமான ஒரு நிலையை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்துல சொன்னாங்க இல்லைங்களா, நோ என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா, போர் பண்ணாததுக்கு காரணமா 2வது விஷயமா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுக்கான பதில்கள் தான் இப்ப பகவான் கொடுத்துட்டு இருக்காங்க. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர், அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப போர் பண்ணல அப்படின்னா, அர்ஜுனர் வந்து போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா உடனே திருதராஷ்டிரன் அப்புறம் துரியோதனன் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, கருணையினால அவங்க வந்து போரை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, கிடையாது. என்ன சொல்லுவாங்க, பயந்து போய் போரை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஆனா அர்ஜுனர் பயத்தினால விட்டாங்களா, கிடையாது. அவங்க திறமைசாலி இல்லைங்களா, அர்ஜுனர் வந்து மிகுந்த திறமைசாலி. அப்போ அவங்க என்ன வார்த்தைகள் சொல்லுவாங்க, பயந்து போய் போரை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து என்னது, ரொம்பவே துன்பத்தை கொடுக்கும் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. மாதாஜி 2.37. हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीम् तस्य मादुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः.
குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். இதுவே எனவே உறுதியுடன் இருந்து போர் புரிவாயாக அப்படின்னு வந்து பகவான் சொல்றாங்க. என்ன அப்படின்னா என்ஜாய்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா செகண்ட் இதுல. அப்போ இங்க என்ன சொல்றாங்க பகவான் பாத்தீங்கன்னா, போர்க்களத்துல இப்ப என்ன குருஷேத்திரத்துல போர் நடக்குது, என்ன காரணத்துல நடக்குது, தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்குது இல்லைங்களா. அப்போ அர்ஜுனர் எந்த பக்கம் இருக்காங்க, தர்மத்தின் பக்கம் இருக்காங்க. அப்ப தர்மத்துக்காக ஒருத்தவங்க செயலாற்றுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா என்ன நடக்காது, துன்பம் வராது இல்லைங்களா. அப்போ இந்த போர்ல நீ இறந்தால், நீ தர்மத்துக்காக செயலாற்றுறதுனால உனக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும். அதே நீ இந்த போர்ல வந்து வெற்றி பெற்றால் உனக்கு இந்த ஹஸ்தினாபுரம் ராஜ்யம் கிடைக்கும், இந்திரபிரஸ்தமும் ஹஸ்தினாபுரமும் கிடைக்கும். அப்போ இறந்தாலும் சொர்க்கம் கிடைக்கும், ஏன்னா தர்மத்திற்காக போர் பண்ணதுனால. அதே வந்து இந்த உலகத்துல இருந்தாலும் அவங்களுக்கு என்ன கிடைக்கும், ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்றது இங்க சொல்றாங்க. அதனால சந்தோஷம் நிச்சயம் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னு வந்து அர்ஜுனருக்கு பகவான் சொல்றாங்க. அதுக்கான பிக்சர் தான் இது. பாத்தீங்கன்னா ஸ்வர்க்கத்துல இருந்தால் ஸ்வர்க்கம், இருந்தால் ராஜ்யம் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. மாதாஜி 2.40 2.40 விக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோ பயாத். முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா சின்ஃபுல் ரியாக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. இப்ப போர்ல நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க, அப்ப அந்த பாபங்கள் வந்து நம்மள வந்து சேருமே அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் கவலைப்பட்டாங்க இல்லைங்களா. அப்ப அதுக்கு பகவான் வந்து 2.238 இருந்து 2.53 வரைக்கும் அவங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்திருப்பாங்க. அதுல நம்ம பார்க்கிறது 2.40 ஸ்லோகம். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. என்ன முயற்சி, பகவானுக்காக செய்யற விஷயம், பக்தி தொண்டு. அதுதான் நம்ம அந்த பகவானுக்காக செய்யற எந்த ஒரு சின்ன செயலா இருந்தாலும் சரி, பெரிய செயலா இருந்தாலும் சரி, அதுல குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும், பக்தி தொண்டுல சின்னதா ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் அது மிக பயங்கரமான பயத்துல இருந்து ஒருவனை காக்கும். பகவானோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கும் அப்படின்னா ஒரு குழந்தை தன்னோட பேரண்ட்ஸோட பாதுகாப்புல இருக்கிற ஒரு தாத்பரியம். ஒரு குழந்தை என்னைக்கும் பயப்படாது தன்னோட அப்பா அம்மாவோட இருக்கும்போது இல்லைங்களா. ஒரு ரோட கிராஸ் பண்ணோம்னா கூட அது என்ன பண்ணும், அப்பா அம்மா கையை பிடிச்சிட்டு அது பாட்டுக்கு போகும், எதை பத்தியும் கவலைப்படாது. ஏன்னா பாத்துக்கிறதுக்கு யாரு இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க. அதே மாதிரிதான் ஒரு பக்தன் பகவானுக்கு சேவை பண்ணும்போது, பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணும்போது எதை பத்தியும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் பிரகலாத் மகாராஜுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் ஹிரண்யகசிபு கொடுத்தாங்க. ஆனா ஒரு இடத்துல கூட அவங்க என்ன பண்ணல, பயப்படல. ஏன்னா பகவானோட அனுகிரகம் அவங்களுக்கு இருந்தது. ஏன்னா அவங்க பகவான் மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க. மலை உச்சில இருந்து தூக்கி போடும்போது கூட அவங்களுக்கு பயம் வரல இல்லைங்களா. கீழே விழுந்தா என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி அவங்க பயப்படல. அப்பயும் அவங்க ஸ்திரமா இருந்தாங்க, பகவான் மேல நம்பிக்கையோட இருந்தாங்க. அந்த நம்பிக்கையும் பக்தியும் ஒரு மனிதனை எப்பயுமே என்ன பண்ணும், காப்பாத்தும். அப்ப யாரு ஒருத்தவங்க பியூர் டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ மிக பயங்கரமான பயத்துல இருந்து ஒருவனை காக்கும். அந்த பக்தி சேவையும் பகவானும் நம்மள பாதுகாப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். இப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க, அவங்களோட சொந்த விஷயத்துக்காக போர் பண்றாங்க கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்காக அவங்க போர் பண்ண போறாங்க. என்னன்னா தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்க போர் பண்ண போறாங்க. ராஜ்யத்தை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக போர் பண்ண போறாங்க. அப்ப அது யாருக்கான செய்யற சேவை, பகவானுக்காக செய்யற சேவை இல்லைங்களா. தனக்கு வேணும் ஹஸ்தினாபுரம், தான் நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்ணல, போர் பண்ணல இல்லைங்களா. அப்ப அது பகவானுக்கான சேவை. எப்ப பகவானுக்காக ஒருத்தவங்க சேவை செய்யறாங்களோ அவங்கள பகவான் என்ன பண்ணுவாங்க, என்னைக்குமே ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிளும் பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா விபீஷணர் வந்து என்ன பண்ண, யாரு, ராவணனோட தம்பி இல்லைங்களா. இருந்தாலும் அவங்க டீமன்ஸோடவே இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க, ராமருக்கு சேவை செய்யறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, வந்தாங்க. அதனால அவங்களுக்கு என்ன கிடைச்சது, ராஜ்யம் கிடைச்சது. ஆனா பக்தி சேவையில கூட நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா எதிர்பார்த்து நம்ம அதை பண்ணக்கூடாது. அதுதான் உயர்ந்த பக்தி.
இது கிடைக்கும். அதனால அப்படின்னாலும் அது என்ன ஆயிடும், ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து பண்ற மாதிரி ஆயிடும். இப்ப நமக்கே ஒருத்தவங்க நம்ம கிட்ட ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்து பழகினா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நம்மளுக்கு அவ்வளவு மனசு வந்து ஒரு திருப்தி தராது இல்லைங்களா? ஏதோ நம்ம கிட்ட எதிர்பார்த்து பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலோட்டமா இருப்போம். அதே ஆத்மார்த்தமா எதையும் எதிர்பார்க்காம பழகுறவங்கள்ட்ட நம்மளுக்கு எப்படி இருக்கும்? உன்னதமான உறவு இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு உறவு தான் நம்ம பகவானோட வச்சிருக்கணும். அப்ப விபீஷ்ணர் எதையும் எதிர்பார்க்கல. பகவான் மேல உள்ள உண்மையான அன்புனால அவங்க என்ன பண்ணாங்க, பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சாங்க. டீமனா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க, பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணாங்க. அவங்களுக்கு ராஜ்யம் கிடைச்சது. அதே மாதிரி ஹனுமன் அவங்களும் என்ன பண்ணாங்க, பக்தி சேவை பண்ணாங்க. இலங்கையை வந்து அவங்க என்ன பண்ணாங்க, சீதையை கடத்தி எடுத்துட்டு போனப்போ இலங்கையும் அவங்க என்ன பண்ணாங்க, கோபம், அந்த கோபத்தையும் பகவானுக்காக நம்ம பயன்படுத்தணும். நம்மளோட தனிப்பட்ட விஷயத்துக்கு நம்ம அதை செயல்படுத்த கூடாது அப்படின்றத நம்ம ஹனுமான் கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப அவங்களும் என்ன பண்ணாங்க, பகவானுக்கு பக்தி சேவை பண்றாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி இந்த டிவோஷனல் சர்வீஸ் பகவானுக்காக வாழ்றதுதான் உண்மையான தாத்பரியம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுல எந்த குறைகளும் நம்மளுக்கு வராது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி, हरे हरे कृष्णा। हरे कृष्ण। व्यवसायात्मिका बुद्धि एकेह कुरु नन्दन बहुशाखा हनन्ताश्च बुद्धयो व्यवसायिनाम्। இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். எந்த வழியில, பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும் அப்படின்ற தாத்பரியத்துல இருக்காங்க இல்லைங்களா? அவங்க எப்பயுமே எப்படி இருப்பாங்க, திடமான உறுதியோட இருப்பாங்க. அவங்களோட குறிக்கோள் பகவானுக்காக சேவை பண்ணணும், பகவானுக்கு பக்தி பண்ணணும், அந்த குறிக்கோள் அவங்க திடமா இருப்பாங்க. இவர்களது லட்சியம் ஒன்றே. குரு வம்சத்தின் செல்வனே, உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. அதே இந்த மாதிரி போக்கஸ்டா இல்லாம தனக்காக செய்யறது அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கும்போது அவங்களோடது எப்படி இருக்கும், போக்கஸ்டா இருக்காது, ஸ்கேட்டர்டா இருக்கும். இது வேணும், அது வேணும், இந்த ஆசைக்கு அப்புறம் இன்னொரு ஆசை, இந்த ஆசைக்கு அப்புறம் இன்னொரு ஆசை அப்படின்னு அதை அடையறதுக்கு அவங்க போயிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அவங்களது போக்கஸ்டா இருக்காது. ஆனா யார் ஒருத்தவங்க பகவானுக்காகவே தன்னோட செயல்கள் எல்லாத்தையும் செய்யறாங்களோ, அவங்களோட போக்கஸ் ஃபுல்லா பகவான் மேல இருந்து, தர்மத்தின் மேல இருந்து, அதன் படிக்க தன்னோட வாழ்க்கையை அவங்க போக்கஸ்டா வாழ்றாங்களோ, அவங்களுக்கு என்னது இருக்கலே சிறந்த ஒரு விஷயமா அவங்களுக்கு அமையும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்க உறுதியாவும் இருப்பாங்க அந்த விஷயத்துல அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 2.47. 47 कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन मा कर्मफलहेतुर्भू मा ते सङ्गोऽस्त्वकर्मणि। हरे कृष्ण। இப்போ பாத்தீங்கன்னா ஃபேமிலி ட்ரெடிஷன் பாதிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? குடும்ப பாரம்பரியம் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான விளக்கமா பகவான் வந்து 2.45 to 2.48 வரைக்கும் கொடுத்திருப்பாங்க. அதுல வந்து நம்ம வந்து 2.47 பாக்குறோம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும், நம்ம செயல்கள் செய்யறது நம்மளோட நேச்சர். யாராவது ஒருத்தவங்க ஒரு நாள் ஃபுல்லா வேண்டாம், ஒரு மணி நேரம் எந்த செயலும் செய்யாம நம்மளால இருக்க முடியுமா? கண்டிப்பா கிடையாது. ஒரே இடத்துல அமர்ந்துட்டு எதையும் நினைக்காம இருக்கவே முடியாது. மனம் வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரும். அதே மாதிரி நம்மளால அமைதியாவும் நம்மளால இருக்க முடியாது இல்லைங்களா? செயல்ன்றது நம்மளோட இயல்பு. ஏதாவது ஒரு செயலை நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். அப்ப அந்த செயல் யாருக்காக இருக்கணும், பகவானுக்காக இருக்கணும் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ அது எப்படி இருக்கணும்ன்றத இங்க நம்ம பார்க்கிறோம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. இப்ப அர்ஜுனர் யாரு, சத்திரியன். அவங்களோட கடமை என்ன, போர் பண்ணணும், நாட்டை பாதுகாக்கணும். அப்போ அந்த கடமையை அவங்க என்ன பண்ணணும், அவங்க செய்யணும். அதுக்கான பலனை வந்து அவங்க எதிர்பார்க்கறது கூடாது அப்படின்றத பார்க்கிறோம். ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. நல்ல எண்ணத்தோட நம்ம செய்யும் போது பலனை நம்ம என்ன பண்ண வேண்டாம், எதிர்பார்க்க வேண்டாம். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே அப்படின்றதையும் இங்க சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு காரணங்கள் நிறைய உண்டு. அவங்களோட ஒருத்தவங்க ஒரு செயல் செய்யறாங்கன்னா அவங்களோட குணங்கள், அவங்களோட ஆசைகள், அதுக்கப்புறம் பகவானோட சாங்ஷன், அதுக்கப்புறம் ஆத்மா, செய்பவன், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம 18th சாப்டர்ல நம்ம பார்ப்போம். அப்போ செயல் பண்றது நம்ம மட்டும் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்கும் ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அதனால எந்த செயலும் செய்யாம இருக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. பகவான் பகவத்கீதையில சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே வந்து டிவோஷனல் சர்வீஸ்னா நம்ம அமைதியா இருந்துடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? கிடையாது. செயல்கள்
செயல்கள் செய்யணும். அதுதான் வந்து ஒரு இடத்துலயும் பகவான் வந்து இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. துறவரம் அப்படின்றத விட என்ன பண்ணணும், நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், அதுதான் இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்றத பகவான் இங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பகவத்கீதையில. கடமையே செய்யாமல் இருக்க ஒருபோதும் கற்பற்றுதல் கொள்ளாதே அப்படின்றத சொல்றாங்க. அப்ப சத்திரியனா அர்ஜுனர் என்ன பண்ணணும், அவங்களோட கடமையை அவங்க செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிதமுனி அவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. அதுக்கான விஷயங்கள் நம்ம இந்த டேப்லெட் காலம்ல பாக்குறோம். ஸ்ருதமுனி அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா பற்றுதல் இல்லாம இருக்கிறவங்க, ஆனா அவங்களோட கடமைகளை செய்யறவங்க, சரிங்களா, அந்த மாதிரி இருப்பாங்க. அப்ப அவங்களோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்றத இங்க நம்ம பார்க்க போறோம். உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். நம்ம எப்பயுமே ஏதோ ஒரு சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல இருப்போம் இல்லைங்களா, பிடிச்சதை சாப்பிடணும், பிடிச்சதை கேட்கணும், பிடிச்சதை நம்ம வந்து பேசணும் அப்படின்னு நம்ம இருப்போம். அதுதான் சென்ஸ் கிராட்டிபிகேஷன்றது. அது நல்லதா இருந்ததுன்னா சந்தோஷமான ஒரு விஷயம், பகவானுக்காக செய்யறதா இருந்தா அது உன்னதமான விஷயம். ஆனா அது அதர்மமா இருந்ததுன்னா அது என்னது, தப்பான விஷயமா மாறிடுது இல்லைங்களா. இவ்வளவுதான் தாத்பரியம். நல்ல விஷயமா செய்யறது சந்தோஷம், பகவானுக்காக அதே சென்சஸ் நம்ம பயன்படுத்தும் போது அது உன்னதமான விஷயமா இருக்கும். அது அதர்மத்துல நம்ம அதை சென்சஸ் செயல்படுத்தும் போது நம்மளுக்கு அது தண்டனைகளை கொண்டு வந்து கொடுக்கும். அப்ப ஸ்திதமுனின்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்களது எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும், அவங்களோட டிசையர்ஸ் எல்லாத்தையும் அவங்க விட்டுடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்பமானதா இருக்கும். இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. அதாவது யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்படுத்தினாலும் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட இயல்புல இருந்து அவங்க வந்து எந்த மாற்றத்தையும் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு அவங்களுக்கு இருக்காது அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல. ஆமை பாத்தீங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வருது அப்படின்னா அது என்ன பண்ணிடும், டக்குன்னு அது உடலை வந்து அதோட ஓட்டுக்குள்ளார சுருக்கிக்கும் இல்லைங்களா, பாதுகாப்பு வேண்டி. அதே மாதிரி சென்சஸ் எல்லாத்தையும் எப்படி வச்சிருப்பாங்க, இவங்க ரொம்பவே கண்ட்ரோல்டா வச்சிருப்பாங்க. கண்ட்ரோல்டான தப்பான விஷயங்கள்ல போகாம பாத்துப்பாங்க. எப்படி நடந்து கொள்கின்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை, அதுதான் அவங்களோட அடையாளமா நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 2.55 55 श्रीभगवानुवाच प्रजहाति यदा कामान् सर्वान् पार्थमनोगतान् आत्मन्येवात्मना तुष्ट स्थितप्रज्ञस्तदोच्यते. हरे कृष्ण. இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து சிதப்பிரஜன் அவங்களோட நிலை எப்படி இருக்கும்ன்றது சொல்றாங்க. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்பொழுதும் ஒருவன் தமது மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளிலும் துறந்து, மனதுலதான் நம்மளுக்கு ஆசைகள் தோணும் இல்லைங்களா, ஏதோ ஒண்ணு சாப்பிடணும், ஏதோ ஒண்ணு கேட்கணும், ஏதோ ஒண்ணு செய்யணும்னாலும் ஆசைகள் எங்க இருந்து வருது, நமக்கு மனதிலிருந்து வருது. அப்ப மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிகளுக்கான, இப்ப நம்மளுக்கு பிடிச்சது கேட்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு தேவையான விஷயத்த நம்ம தேடி போவோம் இல்லைங்களா, சாப்பிடணும் போது அதுக்கு தேவையான விஷயத்த நம்ம தேடி போவோம், அந்த ஆசைக்கு தேவையான விஷயத்த நம்ம சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக நம்ம செய்வோம் இல்லைங்களா. அப்ப மன கற்பனையினால் எழும் புலனுணர்ச்சிகளுக்கான எல்லா ஆசைகளையும் தொடர்ந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ, அதாவது மனம் தூய்மையா இருந்து திருப்தி கொள்றாங்க. தனக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு அதுக்கப்புறம் சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அவங்க திருப்தி அடைறாங்க. இப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். அதாவது சென்சஸும் மைண்டும் ஆக்டிவா தான் இருக்கும், சோலும் அதை நம்ம பக்தி சேவையில நம்ம ஈடுபடுத்தணும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், நல்ல குணத்தோட இருக்கணும், நல்ல பழக்க வழக்கங்களோட இருக்கணும், தப்பான விஷயங்களுக்கு போக வேண்டாம்னு சொல்றோம் இல்லைங்களா. அதேதான் நம்ம மனதிற்கும், நம்ம மனம் எப்பயும் நல்ல விஷயங்களை நினைச்சு பகவானுக்கு பக்தி சேவை பண்றதுதான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயம். அப்ப அதை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த நேச்சர்ஸ் எல்லாம் இருக்கும். அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். அப்ப மெட்டீரியலான விஷயங்கள்ல அவங்களுக்கு என்ன இருக்காது, அவங்களுக்கு ஆசைகள் அவ்வளவா இருக்காது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெட்டீரியலான விஷயங்கள்ல ஆசைகள் இருந்ததுன்னா நம்மளுக்கு அது ஒரு முழுமையை கொடுக்காது. எப்பயுமே அது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு முழுமையான ஆசை, இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு இன்னைக்கு ஒண்ணு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம், அது நம்மளுக்கு கிடைச்சிடுது. கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம அதோட நிறுத்திக்கிறோமா, இல்ல, மறுபடியும் இன்னொரு விஷயத்துக்கு நம்ம ஆசைப்படுறோம் இல்லைங்களா. அப்ப மெட்டீரியல் வேர்ல்டுல நம்மளுக்கு அந்த மாதிரி ஆசைகள் அன்லிமிட்டடா இருக்கும். அதை நம்ம அடையறதுக்காக நம்ம நிறைய பிரயத்தனப்படுவோம். கிடைச்சா சந்தோஷப்பட்டுட்டு அடுத்ததுக்கு என்ன அப்படின்றத நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம்.
இருப்போம். அதே வந்து ஆன்மீகத்துல இருக்கோம் அப்படின்னா பகவானுக்கு பக்தி சேவை பண்ணும்போது இந்த மாதிரி என்ன இருக்காது, நம்மளுக்கு ஒரு ஏக்கங்கள் இருக்காது. நம்மளுக்கு வந்து இன்னும் இன்னும் அப்படின்ட்டு நிறைய நம்ம விஷயங்கள் நம்ம செய்ய மாட்டோம். பகவானுக்கு பக்தி செய்யறதுல நம்ம என்ன பண்ணிடுவோம், முழுமையை நம்மளால அடைய முடியும். அதுலதான் உண்மையான சந்தோஷமும் அமைதியும் நம்மளுக்கு கிடைக்கும். மாதாஜி 2.6. ध्यायतो विषयान् पुंस सङ्गस्तेषूपजायते सङ्गात् सञ्जायते काम कामात् क्रोधोऽभिजायते. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதல் வளர்த்து கொள்கின்றான். அந்த பற்றுதலில் இருந்து காமமும் காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? புலநோக்கு பொருட்கள், நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்கிறோம், அது மேல நம்மளுக்கு என்ன இருக்கும், ஒரு பற்றுதல் ஏற்படும் இல்லைங்களா? அந்த பொருளை பத்தி நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் மனிதன் அதன் மேல் பற்றுதல் வளர்த்து கொள்கின்றான். அந்த பற்றுதலில் இருந்து காமம், அதுல என்ன கிடைக்கும், நம்மளுக்கு அதை அடையணும்ன்ற ஒரு ஆசை கிடைக்கும். அது நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல கோபம் வரும் இல்லைங்களா? கோபம் வரும்போது என்னாகும், தன்னிலையை அவங்க இழந்துடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி. क्रोधात् भवति सम्मोहः सम्मोहा स्मृतिर्विभ्रमः स्मृतिभ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. கோபம் ஏற்படுது இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல அதான் இந்த ஒரு 8 விஷயம் நம்ம வந்து கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புலநோக்கு பொருட்கள், அதை பத்தி மனது வந்து சிந்திச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அது மேல ஒரு பற்றுதல் ஏற்படுது. அதுல இருந்து காமம் வரும். காமத்துல இருந்து அது கிடைக்கலன்ற பட்சத்துல கோபம் வரும் இல்லைங்களா? அப்போ அந்த கோபத்துல இருந்து பூரண மயக்கம், டெல்யூஷன் ஆயிடுவாங்க. மயக்கத்தினால் நிலை இழப்பு ஏற்படுகிறது. அவங்களோட தன்னிலை அவங்க இழந்துடுவாங்க. நினைவு குழம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. எப்பவுமே கோபம் வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட செயல்களையும் பேச்சிலையும் என்ன இருக்காது, நிதானம் இருக்காது. என்ன செய்யறோம்ன்றது அவங்களால தெரியவே தெரியாது இல்லைங்களா? அவங்களோட அந்த குணத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க ரொம்ப வீரியமா அவங்களோட செயல்களை அவங்க செய்வாங்க. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்வில் வீழ்கின்றான். அப்ப யார் ஒருத்தவங்க அந்த மாதிரி எது சரி தப்புன்னு தெரியாத அளவுக்கு அவங்களோட மனம் வந்து குழம்பி இருக்கோ, அதுலயும் அதர்மம் செய்ய வேற அவங்களுக்கு அது ஏதுவா இருக்கும். அப்ப அவங்க மறுபடியும் என்ன ஆயிடுறாங்க, மீண்டும் இந்த ஜட வாழ்க்கையில் அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்றத நம்ம இங்க வீழ்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுக்கான சார்ட் தான் இது. பாத்தீங்கன்னா, புலன்கள் ஈடுபடும் பொருட்கள். சரிங்களா? ஏதோ ஒண்ணு பார்ப்போம், சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், இல்ல ஏதோ ஒண்ணு கேட்கணும்னு ஆசையா இருக்கும் இல்லைங்களா? அப்போ அது கூட ஒரு இணைப்பு, அதோட ஒரு பந்தம் ஏற்படும். அதுல இருந்து காமம், ஆசை ஏற்படும். அந்த ஆசை கிடைக்கலன்னும் போது கோபம் வரும், மாயை, அதுக்கப்புறம் நினைவு குழம்பு நிலை, அறிவிழப்பு, மறுபடியும் வீழ்ச்சி. அப்ப நம்ம எதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்? இவ்வளோத்துக்கும் எது காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புலன்கள் ஈடுபடும் பொருட்கள். அது நம்ம நல்லதா வச்சுக்கணும். நல்ல விஷயமா பகவான், பக்தி தொண்டு, இந்த மாதிரி நம்ம ஆரம்பத்துல உடனே வராது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம என்ன பண்ணலாம், பக்தி தொண்டுல ஈடுபடும் போது, ஏற்கனவே இந்த சாப்டர்ல பகவான் என்ன சொல்லிருக்காங்க, இந்த இதுல வந்து பக்தி தொண்டுல சிறிய ஒரு விஷயம் நம்ம செஞ்சா கூட அது என்ன பண்ணும், நம்மள பயத்துல இருந்து வெளியில கொண்டு வரும், நம்மளுக்கு அது நன்மையை கொடுக்கும் அப்படின்றத நம்ம இந்த சாப்டர்லயே பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அப்ப பக்தி தொண்டு அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட இந்த புலன்களுக்கு ஏத்த விஷயமா நம்ம வச்சுக்கணும். அப்போ நம்மளுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட நெருங்காது. அதனால நம்மளுக்கு இவ்வளவு விதமான கஷ்டங்கள் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, கஷ்டங்கள் நம்மளுக்கு இதை தான் சொல்றோம். ஏதோ ஒண்ணு ஆசைப்படுறோம், கிடைக்கலையா உடனே அதுக்காக கோபப்படுறோம். அப்புறம் அதுக்காக நம்மளுக்கு என்ன ஆயிடுது, நிறைய நம்ம தப்பா செஞ்சாத அதை நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்ற அளவுக்கு அந்த ஆசை நம்மள கொண்டு போய் விட்டுடும். அதனால நம்ம வீழ்ச்சி அடைகிறோம். அப்ப நம்ம பாபங்கள் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும், வீழ்ச்சி தான் இல்லைங்களா? அப்ப நம்ம எந்த இடத்துல ரொம்ப கரெக்டா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புலன்கள் ஈடுபடும் பொருட்கள். நம்ம அந்த இடத்துல நம்ம பக்தி சேவையை கொண்டு வந்துட்டோம்னா இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். அப்போ அந்த மாதிரி வீழ்ச்சி அடைறவங்க என்ன ஆவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 84 lakh ஸ்பீஷிஸ் இருக்கு சரிங்களா, லைஃப். அந்த 84 lakh ஸ்பீஷிஸ்ல நம்ம நிறைய எடுத்துட்டு இருப்போம், நிறைய பிறவிகள் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். மனித பிறவி இப்ப நம்ம அடைஞ்சிருக்கோம். அதாவது தசாவதாரத்தோட தாத்பரியம் தான். அதாவது அக்வாட்டிக்ஸா நம்ம இருப்போம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதான் மச்சவதாரம், அதுக்கப்புறம் கூர்ம அவதாரம், நிலத்திலையும் நீரிலையும் இருக்கிற உயிரினங்களா நம்ம இருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வராக அவதாரம். வராக அவதாரம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும், மத்தபடி நிலத்திலேயே அது இருக்கும். அதுக்கப்புறம் நரசிம்ம அவதாரம்,
பாதி வந்து சிம்ஹ முகம், மீதி மனித உடம்பு அப்படின்னு வந்து இருக்கு இல்லைங்களா? அப்ப விலங்குகள், பறவைகள், மரங்கள் அந்த மாதிரி நம்மளோட பிறவிகள்லாம் அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? மனித ஒரு இது பிறப்பு நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வாமனர், பலராமர், ராமர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பரசுராமர், அப்புறம் கிருஷ்ணர், அதுக்கப்புறம் வந்து கல்கி. இந்த மாதிரி தசாவதாரம் இருக்குங்களா 10. அதே தாத்பரியத்துல தான் நம்மளோட பிறவிகளும் உண்டு. அப்போ மிருகங்களா இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு கர்ம வினைகள்லாம் கிடையாது. வெறும் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ஸ் தான். ஸ்லீப்பிங், ஈட்டிங், மீட்டிங், டிஃபெண்டிங். அதுதான் நம்மளோட வாழ்க்கையாவே இருக்கும். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், அதுக்கப்புறம் ரீப்ரொடக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஆபத்து வந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். இந்த ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்திருப்போம். ஆனா மனித பிறவின்னு ஒண்ணு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம யாரு, நம்ம ஏன் இங்க இருக்கோம், நம்மளுக்கு ஏன் இவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு. எல்லாருமே மனிதர்களா இருந்தாலும் எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல. எல்லாருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அப்ப அந்த டிஃபரன்ஸ் எதனால வருது, நம்மள படைச்சது யாரு அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த உலகம்லாம் இருக்கு, இதெல்லாம் படைச்சது யாரு அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல நம்ம தேட ஆரம்பிப்போம். அப்ப அந்த தேடுதலோட முயற்சியா தான் என்ன ஆகும், ஸ்பிரிச்சுவலா நம்ம அட்வான்ஸ்மெண்ட் ஆகிறது. அப்போ ஃபைனலா கிராஸ் பாடி மட்டும் நம்ம கிடையாது, நமக்குள்ள ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா இது எல்லாமே இப்ப நம்ம 13th ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா? நம்மளோட இப்போ குழந்தையா இருக்கும்போதும், இளமையா இருக்கும்போதும், முதுமையா இருக்கும்போதும் நம்மளோட ஆத்மா ஒண்ணுதான். ஆனா இந்த கிராஸ் பாடி மட்டும்தான் மாறுது. அதே மாதிரிதான் இந்த பிறவிகளிலும் நம்மளோட ஆத்மா ஒண்ணுதான். ஆனா பிறவிகள்ல அந்த கிராஸ் பாடி அந்த இது மட்டும்தான் நம்மளுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஆனா மனிதனா பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், பக்தி, பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, நான் இந்த உடம்பு மட்டும் கிடையாது, நான் இந்த ஆத்மா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கான செயல்கள்ல அதுக்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது தான் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் அப்படின்றது. அது நம்மளுக்கு நிறைய பகவத்கீதையிலும் பாகவதத்திலயும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்றத நம்ம தாத்பரியம். இறுதியா ஆத்மா எங்க போகும், பகவான் கிட்ட தான் போகும். ஒரு குழந்தை ஸ்கூல்ல இருந்து எங்க வரும், வீட்டுக்கு அப்பா அம்மா கிட்ட வரும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த பிறவிகள்லாம் இருந்து பெர்ஃபெக்ஷன் அடையிடும். பெர்ஃபெக்ஷன் அடைஞ்சதும் நம்ம எங்க போவோம், பகவான் லோகத்தை நம்ம அடையிறோம். அந்த பெர்ஃபெக்ஷனோட முயற்சியா தான் இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ். அப்போ இந்த சாப்டர்ல நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரக்கம், போர் பண்ண மாட்டேன்னு சொன்னதுக்கான காரணங்கள் இதுல பார்க்கிறோம். அது நாம் உடல் அல்ல, ஆத்மா. ஏன்னா உடல் தான் அழியும் அர்ஜுனா, ஆத்மா என்னைக்கும் அழியாது அப்படின்றத சொல்றாங்க பகவான். ஞான யோகமா கொடுக்குறாங்க. இன்பமின்மை, அது வந்து கர்மகாண்டம். எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதிர்பார்த்து செய்யற செயல் வந்து கர்மகாண்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதுலயும் உனக்கு வந்து சொர்க்கம் இல்லைன்னா ராஜ்யம் கிடைக்கும், அதனால இன்பம் உண்டு அப்படின்றத பகவான் சொல்றாங்க. பாப செயல் அப்படின்றத அர்ஜுனர் சொன்னாங்க போர் பண்ணும்போது. இல்ல புத்தி யோகம் அப்படின்றத கொடுத்து என்ன சொல்றாங்க, பக்தி செயல்பாடு எப்பயும் பாவமா இருக்காது, பகவானுக்காக செய்யற செயல்கள் என்னைக்கும் பாபத்தை கொண்டு வராது, முன்னேற்றத்தை தான் கொடுக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இருமனம், செய்யணுமா வேண்டாமா, போர் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க யார சரணடைஞ்சாங்க, பகவான சரணடைஞ்சாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் டிவோஷனல் சர்வீஸ் நம்மளோட விருப்பப்படி நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் பண்றதை விட குருவை பரம்பரை, அதாவது பானஃபைடு பரம்பரா, அதுல உள்ள குருவை நம்ம தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட அவங்க மூலியமா நம்ம டிவோஷனல் சர்வீஸையும் நம்ம பண்ணணும். அதுதான் என்னது கரெக்டான ஒரு வழியா இருக்கும். வேற யாரோ ஒருத்தவங்க சொல்லி நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மள அவங்க என்ன பண்ணிடுவாங்க, திசை திருப்பிடுவாங்க. இது சரியா தப்பான்றது நம்மளுக்கும் தெரியாம போயிடும். அதனால எப்பயும் பானஃபைடு பரம்பராவோட கனெக்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்ம டிவோஷனல் சர்வீஸ பகவானுக்கு பண்ணணும். அது கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும், கைடன்ஸ். அப்ப அர்ஜுனர் இங்க யாருக்கிட்ட சரணம் அடைஞ்சாங்க, பகவான் கிட்ட. அப்ப பகவான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு நன்மை தீமைகளை சொல்லி அவங்கள சமாதானப்படுத்துறாங்க இல்லைங்களா? திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். அப்போ பகவானுக்கு சேவை செய்யறதா இருக்குல்லே சிறந்த ஒரு விஷயம் அப்படின்றத பார்க்கிறோம். சித்தமுனி அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அது என்ன, தூய ஆழ்நிலை நிலைவில் உள்ள நபர், செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன். எப்படி இருப்பாங்கன்னா, இந்த மெட்டீரியல் விஷயங்களுக்கு அவங்க டிஸ்டர்ப் ஆகவே மாட்டாங்க. முழுக்க முழுக்க அவங்களோட விஷயங்கள் எல்லாமே எதுல இருக்கும், செல்ஃப் ரியலைஸ்ட், ஆன்மீக சம்பந்தப்பட்டதா. நான் இந்த ஆத்மா உடல் அல்ல, இது டெம்பரவரியானது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த உடலுக்கான என்ஜாய்மெண்ட்ஸ் தான் நம்ம இது வரைக்கும் வாழ்க்கையில நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். பிடிச்சதை சாப்பிட்டுட்டு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா இந்த உடலை திருப்தி பண்றதை விட ஆத்மாவை திருப்தி பண்றதா இருக்குல்லே சிறந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல், வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாயாக அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. वंशकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव की श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण முடிச்சுடுறேன் हरे राम हरे राम हरे राम.
हरे कृष्ण माताजी, अवश्य। ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे सांख्य योगो नाम द्वितीयोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा हरे माताजी। कृष्ण, थैंक यू, हरे कृष्ण।